இரும்பல் சளி இருக்கா? ஆ சரி சரி, ஒரு மெடிசன் நமக்கு ரெடி பண்ணலாமா இரும்பல் சளிக்கு? நமக்கு வீட்டில் வந்துட்டு குழந்தைக்கு இரும்பல் சளி வந்துச்சால் ஃபஸ்ட்டு வந்து மிளகு எடுத்துக்கோ, கொஞ்சம் ஜீரகம், ஒரு வெத்தலை, கொஞ்சம் கருப்பு கலர் துளசி, கொஞ்சம் சின்ன வெங்காயம், இது வந்துட்டு கற்பூரவல்லி, இதெல்லாம் நம்ம இதுக்குள்ளார போட்டுட்டு கொஞ்சம் உப்பு இருக்கணும், மிளகு இருக்கணும். உப்பு மிளகு கல்லுப்பாக தான் இருக்கணும். நல்லா வந்து நல்லா இடித்து இன்னும் சாறு எடுக்கணும். இது நல்லா வடிகட்டணும். இது தூக்கு வடிகட்டி இதுன்னு சாறு எடுத்துக்கணும். எவ்வளோ பழைய இரும்பல் ஆணைங்களும் சளியாக இருந்தாலும் சீக்கிரமாக ரெடி ஆகிடும். குடி. என்ன இது கசப்பாக இருக்கா இதாக இருக்கா? இது ஒரு அந்த அளவெல்லாம் தேவையில்லை. சளி இரும்பல் ரொம்ப நைட்டு ஃபுல்லாக இரும்பிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறவருக்கு நஞ்சு சளிக்கு ரொம்ப பெஸ்ட்டான மெடிசன் இது. செகண்ட் டைமும் கொடுத்துடலாம். எவ்வளோ அதிகமானாலும் விஷம்லாம் இல்லை.